ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மட்டன் பிரியாணி. இதற்கு தேவையான பொருட்கள் 400 கிராம் பாஸ்மதி ரைஸ், 400 கிராம் மட்டன், 200 கிராம் வெங்காயம், 200 கிராம் தக்காளி, 6 பச்சை மிளகாய், பிரிஞ்சி இலை 1, கடல் பாசி கொஞ்சம், 4-5 கிராம்பு, 2 பட்டை. நான் பட்டையை உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 அல்லது 3 ஏலக்காய், புதினா இலை 1 கைப்பிடி, கொத்தமல்லி இலை 1 கைப்பிடி, மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், தயிர் 100 கிராம். வாருங்கள் வீடியோவுக்குள் போகலாம். முதலில் நான் பாஸ்மதி அரிசியை ஒரு தடவை கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ முதல்லையே ஊற வச்சா இந்த இதெல்லாம் நமக்கு வதக்கிறது, மட்டன் வேகிறது, அது வரைக்கும் இது ஊறுனா போதும். ரொம்ப நேரம் ஊறுனா அரிசி உடஞ்சிடும். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு 100 ml கடலெண்ணெய் ஊற்றியிருக்கேன். கடலெண்ணெயும் ஊற்றலாம், நான் சமையல் எண்ணெயும் ஊற்றலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா அந்த எண்ணெயோட ஸ்மெல்லு பிரியாணியில் நிறைய வரும். அதனால சமையல் எண்ணெய் இல்லை கடலெண்ணெய் இல்லை நெய்யே கூட ஃபுல்லாக ஊற்றிக்கலாம், ஊற்றி செய்யலாம். ஆனால் நெய்யே நிறைய ஊற்றி நம்ம செஞ்சோன்னா சாதம் கொஞ்சம் பிசுபிசுப்பாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி செஞ்சால் கொஞ்சம் பொல பொலன்னு வரும். இப்போ நான் 100 ml எண்ணெயும் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றியிருக்கேன். இதோட கூட இந்த பட்டையை, அது எண்ணெய் சூடான பின்னாடி இந்த பட்டையை பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போடுறேன். இப்போ நான் எதுக்கு 400 கிராம் அரிசி 400 கிராம் மட்டன் நான் முதல்ல இது பேச்சுலர்ஸ்க்கும் பிகினர்ஸ்க்கும் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். நிறைய தேவைப்படுறவங்க இதையே 2 மடங்காக ஆக்கிக்கிட்டு நீங்கள் அதுக்கு தக்கபடி எல்லாத்தையும் ஜாஸ்தி போட்டுக்கலாம். மட்டன் எந்த அளவு அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவு மட்டனோ சிக்கனோ போட்டால் தான் நல்லாயிருக்கும். கூட போடலாம், கம்மியாக போட்டால் அந்த அளவு டேஸ்ட்டு வராது. இப்போ இதையெல்லாம் போட்ட பின்னாடி நான் இந்த வெங்காயத்தையும் எடுத்து போட போகிறேன். இப்போ நான் இந்த 200 கிராம் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து இதில் போட போகிறேன். 200 கிராம் வெங்காயன்றது பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் 3, சின்ன சைஸாக இருந்தால் 4. அதே மாதிரி தக்காளி 200 கிராமுன்றது பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் 3, சின்ன இந்த மாதிரி சைஸாக இருந்துச்சுன்னா 5. இது 200 கிராம் அளவு. இந்த வெங்காயத்தை நான் வதக்குறேன். இந்த அளவு ப்ரௌன் கலராக வெங்காயம் வதங்கி வந்தவுடன் புதினா 1 கைப்பிடியை எடுத்து இதோடு போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா முருகலாக வதங்கினாதான் பிரியாணி நைட்டு வரைக்கும் நல்லா இருக்கும். நம்ம செய்கிறது சூடு பண்ண நம்ம மறந்துட்டா கூட வாசமும் நல்லா இருக்கும். புதினா வதங்கின பின்னாடி கொத்தமல்லியை எடுத்து போட்டு வதக்கணும். நான் அதெல்லாம் 1 கைப்பிடியை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் போடுறேன். அப்படியே முழு இலையாக போடாமல் கட் பண்ணி வச்சு போடுறேன். இப்போ இதோட இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்.
அடுப்பை எல்லாம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் வதக்கணும். அப்போ தான் கொஞ்சம் மடமடன்னு வேலையாகும். ஏன்னா ஒன்று ஒன்று வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். பக்கத்துலேயே இருந்து ஃபுல் ஸ்பீடில் வச்சு செய்யணும். இஞ்சி பூண்டு வதக்கும்போது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும், பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கினோன்னா நல்லா மணம் வந்த பின்னாடி நாம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து போடணும். இப்போ இஞ்சி பூண்டு இந்த மல்லி புதினா எல்லாம் சேர்ந்து வதங்கி வரும்போதே பிரியாணி ஸ்மெல்லு வருது. இப்போ இந்த தக்காளியை எடுத்து போட்டு இதோட கூட வதக்கணும். நல்லா மசிகிற வரைக்கும் கரண்டியால் கிண்டி கிண்டி வதக்கணும். இது மாதிரி நல்லா ஒன்று போல் எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி வதக்கணும். இப்போ நம்ம பிரியாணிக்கு போட வேண்டிய அளவில் ஒரு 2 ஸ்பூனு உப்பு, டேபிள் சால்ட்டு இப்போ போட போகிறேன். அப்போ தான் இதெல்லாம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். இதை மனசில் வச்சுட்டு தான் மீதி உப்பு நம்ம அப்புறம் போடணும். இப்போ இது வதங்கட்டும். இப்போ தக்காளியை வதக்கும்போது கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்காக நம்ம அடுப்பை சுருக்குனா டைம் ஆகும். அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வதக்கணும். அதோட கூட இந்த பச்சை மிளகாயை 2ஆக கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோட எடுத்து போட்டு வதக்கணும். இப்போ நான் இந்த 100 ml தயிரை இதில் ஊற்றுறேன். ஊற்றி அதையும் நல்லா கிண்டி விடுறேன். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும்போது தான் தயிரை எடுத்து ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டி வர விடணும். நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நான் கழுவி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிற மட்டனை இதில் போட்டு நல்லா கிண்டுறேன். இதோட கூட சேர்ந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு அதையும் சேர்ந்து நல்லா வதக்கி கிண்டுறேன். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர இதில் எல்லா மசாலாவும் நல்லா ஏறுற வரைக்கும் நல்லா ஒன்று போல் கிண்டி விடணும். அப்புறம்தான் தண்ணி ஊற்றி வேக விடணும். இப்போ எல்லாம் ஒன்று போல் மசாலா எல்லாம் சேர்ந்துடுச்சு. நான் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி மட்டன் வேகிறதுக்காக குக்கரை மூடி விசில் வெயிட் போட போகிறேன். இப்போ மட்டன் வேகிறதுக்கு 6 இல்லை 7 விசில் வர வரைக்கும் வேக விடணும். நம்ம நல்ல மட்டனாக இருந்தால் இதுலேயே நல்லா வெந்து போயிடும். இல்லைன்னா நம்ம இன்னொரு கொஞ்சம் நேரம் கூட வேக விடலாம். இப்போ விசில் வர வரைக்கும் அடுப்பை எரிய விடுறேன். இப்போது 7 விசில் வந்த பின்னாடி, ஸ்டீம் அடங்கின பின்னாடி இதை குக்கரை திறக்கிறேன். இப்போ மட்டன் நல்லா வெந்திருக்கு. இங்கே இப்படி கை வச்சு பார்த்தாலே தெரியுது. இப்போ நம்ம இதில் தண்ணி அளவு பார்த்து ஊற்றிட்டு அரிசியை போடணும். இப்போ தண்ணி
இது 400 அரிசின்றது 2 டம்ளர் அரிசி. இதுக்கு 1 டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இது 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ ஏற்கனவே இதுலேயே 1 டம்ளர் அளவு தண்ணி இருக்குது. அதனால் நான் இனி மீதி 2 டம்ளர் தண்ணி தான் ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றின பின்னாடி நல்லா கொதித்த பின்னாடி அதில் இருக்க தண்ணி எடுத்து கொஞ்சம் உப்பு பார்க்கணும். உப்பு கொஞ்சம் கூடவே இருந்தால் தான் அரிசி போட்ட பின்னாடி சரியாக இருக்கும். ரொம்ப கூட இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு. இப்போ அது கொதிச்சிருச்சு. நான் இப்போ ஒரு கரண்டியில் எடுத்து உப்பு பார்க்க போகிறேன். உப்பு பார்க்கும்போது நம்ம இந்த எண்ணெயில் இருக்கிற எடுத்து பார்க்கக்கூடாது. எண்ணெய் எப்படி ஒதுக்கிட்டு வெறும் தண்ணியில் எடுத்து பார்த்தா தான் நமக்கு சரியான அளவு உப்பு தெரியும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். இதில் போட்டுட்டு அரிசியை போட போகிறேன். தண்ணியை நல்லா வடித்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை இதில் போட்டு நல்லா கிண்ட போகிறேன். அரிசியை போடும்போது ஒரே இடத்துல போடாமல் சுற்றி போடணும். இப்போ எல்லா அரிசியும் போட்டுட்டு இப்போ மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே உடனே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா பஞ்சு மாதிரி குழஞ்சி போயிடும் சாதம். ஒரு விசில் வந்த பிறகு ஸ்டீம் அடங்கிய பிறகு திறக்கும்போது இது மாதிரி இருக்குது. இதை நம்ம ஓரமாகவே கிண்டி விடணும். பாருங்கள் எவ்வளோ பொலன்னு நல்லா வந்திருக்கு. ஓரமாகவே கிண்டி கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். அந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் பொலப்பாக மாறும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பை நல்லா அரைச்சி கொஞ்சம் பாலில் கலந்து இது மேலே அது கூட கொஞ்சம் கேசரி பவுடரும் கலந்து மேலே ஊற்றி கிண்டலாம். இல்லை வெறும் முந்திரி பருப்பையும் பாலில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியாக பாலில் முந்திரி பருப்பை அரைச்சி ஊற்றி கலந்து கிண்டி வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பாலில் முந்திரி பருப்பை போட்டு அரைச்சி இது மேலே ஊற்றி கிண்டுறேன். நான் கேசரி பவுடர் போடலை, மஞ்சள் தூள் போட்டிருக்கதால இதே போதும். நான் இதைப்போ நல்லா மூடி வைக்க போகிறேன். ஒரு கிண்டிட்டு ரொம்ப பால் ஊற்றிடக்கூடாது, அப்புறம் பால் வாசம் வந்துடும். வேணான்னா கூட விட்டுடுங்க, தேவையில்லை. விருப்பப்பட்டால் தான் ஊற்றணும், இல்லைன்னா அப்புறம் பால் வாசம் வந்துடும். கம்மியாக கொஞ்சோண்டு பால் ஊற்றி அதை போட்டு ஊற்றணும். இப்போ இது முடிஞ்சுது. இதை நான் மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து திறந்து திரும்பவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது மூடி இந்த வெயிட்டை இதில் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை திறந்தால் நல்லா சரியாக வெந்திருக்கும். 10 நிமிடங்கள் கழித்து திறக்கும்போது இது போல் நன்றாக பொல என்று வந்திருக்கு. நம்ம பிரியாணி எடுக்கும்போது எப்பயுமே நடுவில் வச்சு கிண்டி எடுக்கக்கூடாது, சாதம் குழஞ்சி போயிடும். இப்படி ஓரமாகவே கிண்டி விட்டு தான் எடுக்கணும். இதை பாருங்கள் நல்லா வெந்திருக்கு, அடி பிடிக்கலை, சரியான பதத்தில் வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி இதே அளவு வச்சு செஞ்சு முதல்ல இது போல் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். அப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த அளவையே 2 மடங்காக்கி நிறைய செஞ்சுக்கோங்க. இது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். சுவையான மட்டன் பிரியாணி ரெடி. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.